தமிழ்நாட்டின் ஸ்ரீசான் பார்மாசூட்டிக்கல் கம்பெனி, காஞ்சிபுரத்தில் இருக்கக்கூடிய இந்த கம்பெனி கடந்த 35 ஆண்டுகளாக வேலை பார்த்து வருகிறது. அக்டோபர் 1ஆம் தேதி மத்திய பிரதேச அரசாங்கம் தமிழ்நாட்டு அரசாங்கத்திற்கு ஒரு கடிதத்தை எழுதியிருக்கிறார்கள். டிமாண்டிங் அண்ட் இன்வெஸ்டிகேஷன் இன்டு த சிரப் மேனுஃபேக்சரர். இந்த மருந்தை தயாரித்த கம்பெனி மீது ஒரு இன்வெஸ்டிகேஷனுக்கான அந்த ஒரு கோரிக்கை. உடனடியாக தமிழ்நாடு ட்ரக் கண்ட்ரோல் டிபார்ட்மெண்ட் இந்த மருந்து தயாரிக்கக்கூடிய கம்பெனி ஸ்ரீசான் ஃபார்மாவிற்கு ஒரு ரெய்டை போட்டிருக்கிறார்கள். ரெய்ட் போட்டு பார்க்கும்போது இந்த மருந்தில் டைத்தலீன் கிளைகால் என்கிற ஒரு சப்ஸ்டன்ஸ் கலந்ததாகவும் அதுவும் 48.6% கலந்ததாக அந்த ரிப்போர்ட் வெளிவந்திருக்கிறது. இந்த விஷயம் ஒரு சீப் ஸ்வீட்னர். மருந்தை தயாரிக்கும் போது அதில் அத்தியாவசியமாக சேர்க்கக்கூடிய ஒரு பொருள் வேற, இவர்கள் கலந்த பொருள் வேற.